First time helicopter ride. Oh, Excellent experience. okay. Very lovely, amazing, unforgettable memory. Experience. It was an awesome experience. Okay. Actually, for a few minutes now, it was very pleasant to see that entire view. ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹெலிகாப்டர் சார்ட்டர் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈசிஆரில் ஒரு ரைடு ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க ஹெலிகாப்டர் மூலயமா. நிறைய கார் பார்க்கிங் அது இதுன்னு எல்லாமே இருக்குங்க. இல்லை கஸ்டமரை பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹெலிகாப்டர் ரைடு இருக்குது. அங்கே நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே வந்து இது வரைக்கும் நம்ம ஃப்ளைட்லேயே ஏர்போர்ட்டில் நம்ம ஹெலிகாப்டரில் போகாதவங்க எல்லாமே இந்த ஹெலிகாப்டரில் போய் தன்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்றிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் போனால் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் கிடையாது. ஸோ 6000 பர் ஹெட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டாவே போதும். ஸோ நம்ம ஹெலிகாப்டர் ரைட் பண்ணலாம் இங்கே. ஸோ வாங்க நம்ம அந்த ஹெலிகாப்டர் ரைடு எப்படி பண்ணுறாங்க, என்ன மாதிரின ஆக்டிவிட்டீஸ்னால் இந்த இடத்துல இருக்குது. ஸோ வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு இப்போ சென்னையில் பார்த்திங்கன்னா இப்போ கூட்டமாக இருக்குது. நம்ம ஈசிஆரில் ஹெலிகாப்டர் ரைடுக்கு இந்த அளவுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பர்சனுக்கு பார்த்திங்கன்னா 6000 rupees சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பேசஞ்சர் வந்து போயிட்டு அவங்க ரைடு போயிட்டு முடிச்சுட்டு வராங்க. அவங்கக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்போம். சொல்லுங்கள் சார், இந்த ஹெலிகாப்டர் போயிட்டு வந்து உங்களுக்கு எப்படி? It's my dream actually. ஓகே. இது முன்னாடி First time helicopter ride. Oh, excellent experience. okay. Very lovely, amazing, unforgettable memory. Enjoyed for a lifetime. எப்படி டிக்கெட் எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க? Ticket 6000 per head. பர் ஹெட். ஓகே. உங்கள் ஃபேமிலி இப்போ நீங்கள் 3 பேர் போயிட்டு இருக்கீங்களா? மேடம், நீங்கள் எப்படி இருந்துச்சு உங்களோட It was எக்ஸ்பீரியன்ஸ்? an awesome experience. Okay. Actually, for a few minutes now, it was very pleasant to see that entire view of Chennai. Okay. And thankfully we got this experience last day naanga. So இது எப்படி புக் பண்ணிட்டு வந்தீங்களா? இல்லை we just came by. We got a chance that நாங்கள் வேற விஷயமா வந்தோம். We got a chance thankfully. தம்பி எங்கே போயிட்டாரு? The cockpit and what you did. நீ ஃப்ரண்ட்டில் உட்காந்து பார்த்தேன் நான். Yes, what you did. How do you feel? Tell that. I'll recap on that. It was awesome. எவ்வளோ நிமிஷம் ரைட் பண்ணாங்க? 5 minutes. 5 minutesங்களா? ஓகே. எப்படி இருந்தது மேலேருந்து அந்த வியூ பார்க்கறது? ECR full view பார்த்தோம். Sea view. ஓகே. This is OMR view. Great. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். Thank you sir.
ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஆ வரப்போது ஏற போகிறோம். ஹாப்பி பொங்கல். எப்படி உங்களுக்கு இந்த பிளேஸ் இந்த மாதிரி இருக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஆடு மூலியமாக தான் அந்த வந்து. நியூஸ் பாலிமார் நியூஸில் நேற்று தான் ஒரு 1 வீக்காக காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை சரிங்க. பாலிமார் நியூஸில் நாங்கள் பார்த்தோம். இது வந்து நாங்கள் எல்லாமே அனுபவிச்சாச்சு. ஃப்ளைட்டு போயாச்சு, கப்பல் போயாச்சு, எல்லாம் போயாச்சு. இது ஹெலிகாப்டர் தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். சரிங்க. இந்த இது வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஓகே. கண்டிப்பாக இது பொங்கல் செலிப்ரேஷனும் அப்படியே சேர்ந்து பண்ணுறோம் நாங்கள். ஓகே. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டாக்டர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. அது மிக மிக நன்றி. டாக்டர் ஃபேமிலிக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, அப்படியே இருங்க. தேங்க்யூ. நம்ம சார் எல்லாருக்கும் தெரியும், அவர் நம்ம யூடியூபு நல்ல ஃபேமஸ்ஸு டாக்டர். அவரோட ஃபேமிலியோடு வந்திருக்கிறாரு இந்த பிளேஸ்க்கு ஹெலிகாப்டரோட ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ அவர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ஃபேமிலியோட. டிக்கெட் எல்லாம் நல்லா ரெடியாக இருக்கிறாங்க. எப்போ தான் வந்து ஹெலிகாப்டர் வந்து நிற்க போய் ஏறலான்னு இருக்கிறாங்க. ஃப்ளைட்டில் நிறைய வாட்டி போயிருக்கிறாங்க. பட் ஹெலிகாப்டர்ன்றது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அவங்க போயிட்டு வந்த பிறகு அவங்ககிட்ட அவங்களோட என்ஜாய்மெண்ட் எப்படின்னு நம்ம கேட்டுப்போம். வாங்க போய் வாங்க. அப்படிலாம் இல்லை வந்து அப்புறம் ஆட் பண்ணிப்பாங்க. அப்படியே பிடிங்க அவர் இருக்கிற பேசுகிறேன்.
சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. சரி. உங்களுக்கு வாழ்க்கை பண்ணிக்கிறேன். ஓகே, தேங்க்யூ. எப்படி இருந்தது உங்களுக்கு? நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்ததா? இன்னொரு வாட்டி போகணும் போல இருக்கா? நல்லா இருந்ததா? சரி, தேங்க்யூ. விரல் எடுப்பா. கரெக்டாக வருது, புரியாமல் வராது பாருங்க.